ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராசி டிப்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உடைச்ச தேங்காவை ஒரே நிமிஷத்தில் பூவாக சூப்பராக உதிரியாக நம்ம தேங்காய் பூ மாதிரி திருவிடலாம். அதுக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாத சகோதரிகளுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு உடைச்ச தேங்காவை இந்த மாதிரி நல்லா கீறி வச்சுக்கோங்க. கீறுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். கத்தி வச்சுட்டு கீறிக்கோங்க. இல்லை தேங்காய் கீறுறதுக்குன்னே தனியாக டூல்ஸ் விற்கிது, அது வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கீறி வச்சுக்கிறதுக்கு. உங்களுக்கு இந்த மேலே இருக்கிற கருப்பு தோல் வேண்டான்னு நினச்சிங்கன்னா அந்த கருப்பு தோலை மட்டும் தனியாக சீச்சு வச்சுக்கோங்க. நம்ம எப்போதுமே தேங்காவை திருவுறதுக்காக தேங்காய் திருவி யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் திருவுறதுக்குன்னு அழகாக ஒரு டூல்ஸ் வந்திருக்கு. சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்குது. அந்த மாதிரி டூல்ஸ் இருந்தாலும் நம்ம அழகாக தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி செய்யாமல் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டால் தான் தேங்காவை பூ போல் திருவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அந்த நம்ம பெரிய துண்டுகளாக போட்டோன்னா அந்த பெரிய துண்டுலாம் பூ மாதிரி துருவாமல் கட்டியாக முழுசாக கிடக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எடுத்திருக்க அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தோல் வேண்டான்னு நினச்சிங்கன்னா தோலை மட்டும் சீச்சிட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நான் மிக்ஸி ஜாரில் தான் சேர்த்துருக்கேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் தேங்காய் துருவும் போது தேங்காய் நல்லா நெய்ஸாகவே துருவிடும். நம்ம தேங்காவாக துருவும் போது கூட ஓரளவுக்கு பெருசாக இருக்கும் அந்த துருவின ஒவ்வொரு பூவும். நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் அடிச்சிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு நெய்ஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நெய்ஸாக அடிச்சுக்கலாம். கீரை கூட்டு பொரியலில் போடும் போது தேங்காய் ஒரு சில பேருக்கு சாப்பிடும் போது பல்லுலெல்லாம் போய் மாட்டிடும். ஆனால் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் நல்லா நெய்ஸாக அடிச்சுட்டு போடும் போது நமக்கு தேங்காவும் நல்ல பூவாக நல்லா நெய்ஸாக ஆயிரும். பல்லில் போய் இந்த மாட்டுற பிரச்சனை இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பூவை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கை போடாமல் ஸ்பூன் வச்சே எடுங்க. அன்றைக்கி சமையலுக்கு எவ்வளோ உங்களுக்கு தேங்காய் பூ தேவைப்படுதோ அந்தளவுக்கு ஸ்பூன் வச்சு எடுத்துட்டு மிச்ச தேங்காய் துருவலை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தேங்காய் பூவை லைட்டாக வறுத்துருங்க. வெறும் கடாயில் வறுத்துட்டிங்கன்னா இதில் இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் போயிடும். அதோட இந்த தேங்காய் பூக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் தூள் உப்பு சேர்த்து நீங்கள் நல்லா ட்ரையாக வறுத்து வச்சு அதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தேங்காய் பூவை கைப்படாமல் ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸில் ஈரமே இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ தான் தேங்காய் பூ 1 மந்த் வரைக்கும் அந்த சளிப்பு வாடை இல்லாமல் புதுசு போலவே இருக்கும். தேங்காய் பூவில் கை போடாமல் வச்சா மட்டும்தான் 1 மந்த் வரைக்கும் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் கை போடாமல் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.